சம்டைம்ஸ் நம்ம போனை மீட் பண்றதுக்கு பதிலா நம்ம மைண்டை மீட் பண்ணணும். வீக்ல 5 days சிஸ்டம் முன்னாடியே இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு வியூ வீக்கெண்ட்ல பார்க்கும்போது அந்த ஃபீல் இருக்கே. இந்த இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா என்னடா இது, இந்த மனுஷ பயிலுங்க சாப்பிடுறதுக்கு ஏதாவது வச்சிருப்பானுங்கன்னு பார்த்தா இதை எந்த பக்கமும் சுரக்கவே முடியல. அங்க பாடா அம்மா வராங்க. ஐயோ ஆத்தா, இந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல போய் நிற்கும் போது தாங்க தெரியும் நேச்சரோட வேல்யூ என்னன்னு. வரண்டா சின்னசாமி.